Hello friends, welcome back to our channel PETZZZ TAMIZHA. So இந்த வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல நிறைய காக்டெயில் சேல்ஸ்க்கு அவேலபிளா இருக்கு. சோ வரப்போற பொங்கல் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு நம்மட்ட இருக்க காக்டெயிலை கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கும். சோ நீங்க புதுசா காக்டெயில் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பேர்ட்ஸ் வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு. சோ எங்களை நீங்க ஈஸியா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்ம்ல என்னென்ன மியூட்டேஷன் காக்டெயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரேல ஸ்டார்ட் பண்ணி லுட்டினோ பல் அல்பினோ இந்த மாதிரி பேசிக் மியூட்டேஷன்ல இருந்து ஹையர் மியூட்டேஷன் வரைக்கும் எல்லா காக்டெயிலுமே சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலா எல்லா பேர்டோட ரேட்ல இருந்தும் ஒரு 200 ரூபா லெஸ் பண்ணிக்கிறோம். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா பொங்கல் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு இன்னையில இருந்து நெக்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸுக்கு இந்த ஆஃபர் வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ கிரே வந்து நார்மலாக நாங்கள் 1500 ரூபாய்க்கு சேல் பண்ணுவோம். பட் இந்த ஆஃபரில் 1300 ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி லுட்டினோ வந்து 2000க்கு சேல் பண்ணுவோம். பட் இந்த ஆஃபரில் 1800 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி என்ன மியூட்டேஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி அதோட ஒரிஜினல் ரேட்லேருந்து கண்டிப்பாக நாங்கள் 200 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்போம். நெக்ஸ்ட் காக்டெயில்ல எல்லா மியூட்டேஷன் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கும் நம்ம ஃபார்ம்ல சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஹேண்ட் டேர்ம்டு இல்ல, ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு தான். ஸோ சிக்கு வாங்கி நீங்க ஃபீட் பண்ணி ஹேண்ட் டேர்ம் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நார்மலாக இருக்க ப்ரைஸ்ல இருந்து ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி சேல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். கிரே வந்து நம்ம ஃபார்ம்ல 800 சேல் பண்ணிக்கிருந்தோம். பட் இந்த பொங்கல் ஆஃபர்ல 700 கொடுக்க போகிறோம். லுட்டினோ வந்து 1500 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். பட் இந்த ஆஃபர்ல 1400 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஹேண்ட் ஃபீடிங் சிக்கோட ப்ரைஸ்ல இருந்தும் 100 ரூபா நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இருக்க பேர்ட்ஸ் மட்டும் தான் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்றது கிடையாது. இதை தவிரையும் நிறையா காக்டெயில் வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நம்ம ஃபார்மில் இருக்க சிக்கு அல்லது பேர்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அது போக என்னென்ன பேர்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படின்ற ரெகுலர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலகிராம் லிங்க் இருக்கும். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட பெட்ஸ் தமிழா டீமோட டெலகிராம் குரூப் தான். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா எங்கிட்ட இருக்க பேர்ட்ஸோட சேல்ஸ் அப்டேட் ரெகுலராக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஃபார்ம் இருக்கிறது மதுரை. ஸோ நீங்கள் மதுரை அல்லது மதுரையோட சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களை சீக்கிரமே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூரில் இருந்தீங்கன்னா சாரி எங்களால் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ மார்கழி மாதத்தில் ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறதுனால என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது பேர்டு நல்லா இருக்குது, பட் கஸ்டமர்கிட்ட ரீச் ஆகும்போது பேர்டோட ஹெல்த் இஷ்யூ ரொம்பவே மோசமாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறதே இல்லை. நீங்கள் மதுரை வந்து வாங்கிக்கிறீங்க அப்படின்னா எங்கே இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். மதுரையோட சுற்று வட்டாரத்தில் அல்ல மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே பேர்ட்ஸை வாங்கிக்கலாம்.